இன்னைக்கு நாங்க எங்க போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னைஸ் பேர்ட்மேன் சுதர்ஷன் அங்கிளோட வீட்டுக்கு தான் போயிருந்தோம். எடுத்துட்டு போன கேமரா, ஃபோன் எல்லாத்தையும் மறந்துட்டு, கேட்ஜெட்ஸே கையில தொடாம, உட்காந்து அந்த பச்சை போர்வை போத்துன மாரி உட்காந்து அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோ சவுண்ட், அவ்வளோ பியூட்டிஃபுல் பேர்ட்ஸ். அங்கிள் வேற பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ரிங் உள்ளதெல்லாம் மேல் பேர்ட்ஸ், ரிங் இல்லாததெல்லாம் ஃபீமேல் பேர்ட்ஸ். அங்கே பாருங்கள் தண்ணி குடிக்குது, இங்கே பாருங்கள் ஊஞ்சல் ஆடுது. பேரட்ஸ் ஆர் த மோஸ்ட் டிசிப்ளின்ட் பேர்ட்ஸ். ஏன்னா அவங்க வந்து பீனட்டை பாருங்கள், ஊற வச்ச பீனட்டை எப்படி அழகாக தோல் உரித்து சாப்பிட்றாங்க பாருங்கன்னு அங்கிள் பக்கத்தில் உட்காந்து நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதோட ஒரு விஷயம் என்னென்னா, பின்னாடி ட்ரெயின் போகும்போது இந்த இடம் அப்படியே ஏதோ கவிதை மாதிரி இருந்தது. இளையராஜா சார் பாட்டு மாதிரி இருந்தது. நீங்கள் ஃபோன், கேமரா எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. பேரட்ஸ் ஆர் த மோஸ்ட் டிசிப்ளின் பேர்ட்ஸாம். அதாவது அங்கிள் ஃபுட்டு வச்சு முடிக்கிற வரைக்கும் தேவை வெயிட்டிங். புறா, காக்காலாம் வேகமாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பேரட் வெயிட் பண்ணி ஃபுட் அவங்க சர்வ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் பேரட்ஸ் வந்து கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அங்கே உட்காந்து மெய் மறந்து போய் பார்க்குறத பார்த்து, அங்கிள் நான் கதவை மூட போகிறேன், நீங்கள்லாம் வரீங்களா இல்லையான்னு கேட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் பொறுமையாக கீழே இறங்கி வந்தோம். என்ன ஊட்டி, கொடைக்கானல், சுவிட்சர்லாண்டு, அங்கிள் வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் 1000 கோயிலுக்கு, 1000 தெரப்பி சென்டருக்கு, 1000 மெடிடேஷன் சென்டருக்கு போன பவர் ஆறா அந்த இடத்துல இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவை போய் விசிட் பண்ணுங்கள். நாங்கள் இவ்வளோ மெய் மறந்து போய் கேஜெட்ஸ் எல்லாம் மறந்து ஒருத்தவங்க பார்த்துட்டு உட்காந்துருக்காங்களே அப்படின்ட்டு கீழே இறங்கினோன்னா அங்கிளும் ஆண்டியும் எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அங்கிளும் ஆண்டியும் பேசின ஒரு ஃபுல் வீடியோவை நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இதை விட ஒரு பாசிட்டிவ் வைப், இதை விட ஒரு பாசிட்டிவ் ஆரா உலகத்தில் வேறு எந்த இடத்துலையுமே கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தோணலைங்க.